உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு அவர் சேனல். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், இன்னும் கொஞ்சம் நாளில் பிக் ஃபாஸ்ட் ஃபோர் சில வாரங்களில் ஆரம்பிக்க போகிறாங்க. எப்பயும் போல் கமல்ஹாசன் சார் தான் அதை ஹோஸ்ட் பண்ண போகிறாரு. அவரோட ப்ரொமோஷன் வீடியோ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அந்த ப்ரொமோஷன் வீடியோவோட மேக்கிங் வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். திங்கடதக்கும் தக்கும் தா திங்கடதக்கும் இந்த ப்ரொமோஷன் வீடியோவில் கமல் சார் சின்ன சின்ன டான்ஸ் மூமெண்ட்ஸ் பண்ணியிருக்காரு. அதை சாண்டி மாஸ்டர் தான் கோரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் தான் இப்போ வெளியாகிருக்கு. சொன்னவனு கேளு, ஆமா சொல்லுறது பாஸ். ஓகே, ரெடி ரோல். சொன்னவனு கேளு, நீயோ சொன்னவனு கேளு. இந்த வார டிஷ் நீங்க வாஷ் பண்ணுங்க. சொல்லுறது பாஸ், ஆமா சொல்லுறது பாஸ். புடுகினி பயலுக்கு வேண்டிருக்கு.